புல்லட் பைக் ஆக்சசரிஸ் வாங்க மற்றும் பைக் விற்க புதுப்பேட்டை ஹாரிஸ் ரோட்டில் உள்ள ஸ்டைல் அண்ட் ரைட் கடைக்கு வாங்க. ஹேர் கலர் ஷாம்பு வந்து லிக்விட் ஃபார்முலா உலகத்தில் இருக்கலாம், க்ரீன் பேஸில் இருக்கும். பார்த்தீங்கன்னா லிக்விட் பேர் ஹேண்ட் அப்படின்னு. குரட்டைக்கு வந்து ஆயில், நேச்சுரல் ஆயில் 100% ஓகே, நேச்சுரலான ஒரு ஆயில் மூலமாக தயாரிக்கப்பட்டது. அதுக்கு ஒன்றும் இல்லை, 4 சொட்டு எடுத்து உச்சந்தலையில் இங்கே தடவிட்டு ஒரு 4 சொட்டு எடுத்து தொண்டையில் தடவுங்க. 7 நாள் தொடர்ந்து தடவுங்க, உங்களுக்கு கொரட்டை நின்றும். சவுண்ட் ஸ்லீப் வித்தவுட் சவுண்டு. இங்கே இருக்கவங்களுக்கு யாருக்காவது கொரட்டை இருந்துச்சுன்னா ஜானுக்கிட்ட சொல்லுங்கள், நான் அத்தனை பேருக்கும் ஒரு சாம்பிள் தரேன். இதுக்கு கைதட்டலாமே. அதாவது மற்ற எல்லா பிரச்சனையும் எல்லா நோயும் நமக்கு பிரச்சனைங்க, கொரட்டை பக்கத்தில் இருக்கவங்க பிரச்சனைங்க. அதான் பெரியது இல்லையா? ஆமாம், நிச்சயமாக அத்தனை பேருக்கும் கொரட்டை ஆயில் தர சொல்கிறேன். அது வந்து 100% நேச்சுரல் ஆயில், லீவ்ஸ் ஆயில். ஓகே, அது கிளினிக்கல் ஸ்டடி முடிச்சு வச்சுருக்கேன். உலகத்துக்கே அப்ரூவல் ஆன அதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் பேட்டன்ட்டுக்கு போக முடியும். கிட்டத்தட்ட ஒரு 100 பேரை இரவு பகல் ஸ்லீப் குவாலிட்டி என்ன, சவுண்ட் குவாலிட்டி என்ன, ஆக்சிஜன் ஃப்ளோ என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் கணக்கெடுத்து இன்றைக்கி தடவைனா என்ன, நாளைக்கு தடவைனா என்ன, 15 நாள் தொடர்ந்து தடவை வச்சு கிளினிக்கல் ஸ்டடி முடித்து எல்லாம் சப்மிட் பண்ணியிருக்கேன். ஐ ஹாவ் அ காப்பி, சாஃப்ட் காப்பி. விஐபி ஸ்னோர் கேர் ஆயில். அதாவது இந்த வைகையில் செட்டு போட்டு ட்ரெயின் எங்கூட ரொம்ப அந்நியம் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். அதாவது இன்ஜினில் நிறைய கரும்புகையும் போகுது, வெள்ளை புகையும் போகுது. அதாவது என்கிட்ட வந்து சொல்லும்போது எல்லா விதமான பப்ளிசிட்டி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட மீடியாவுக்கு ஒரு ஆண்டுக்கு குறைஞ்சது 30 கோடி ரூபா செலவு பண்ணுறேன். மீடியாவுக்கு 30 கோடி ரூபா, பேன் இந்தியா, சிங்கப்பூர், துபாய், எல்லா இடத்துக்கும். ரொம்ப குறைஞ்சது சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, 360 டிகிரி கவர் பண்ணுறோம் பப்ளிசிட்டியை. என்கிட்ட வந்து ட்ரெயினை பற்றி சொன்னாங்க. மறைமுகமாக அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம் இன்றைக்கி உள்ள பொசிஷனில். அதனால் 10 இன்ஜின் எடுத்திருக்கோம் சவுத் இந்தியாவில். 10 ரயில்கள் ஓடுது. இந்த ஆண்டுக்குள்ளே குறைஞ்சது 50 இன்ஜின் இந்தியாவில் டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஓடும். நிச்சயமாக அந்த விளம்பரம் பண்ணப்படும். கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம், அதுவும் டிஜிட்டல் மீடியாவில். நான் கொடுத்துட்டே இருக்கேன். ஒரே ஒரு விஷயம், நான் நிச்சயமாக என் நண்பர்கள் அப்படிங்கிறதை தாண்டி உணர்வோடு நீங்கள்லாம் வளரணும்னு ஒரு சில நேரங்களில் எக்ஸ்ட்ராவும் சொல்லியிருக்கேன். இது தேவையாலாம் என்ன. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த 2 ஆண்டுகள் கொரோனானால் எல்லாமே பிரேக் போட்டோம், வேறு ஒன்றும் கிடையாது. நிச்சயமாக அணுகுங்கள். எப்பொழுதும் என்னுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு, அதில் மாற்றமே கிடையாது. அந்த ஒருத்தர் தொப்பி டேய் மாஸ்கை கலட்டுப்பா, ஆடையை வந்து இங்கே வா, இங்கே வா. அதான் ஜான் தான் டிஸ்டன்ஸு. உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, அவ்வளோதான். சரி, பாலம். அதாவது ஆல்ரெடி கிட்டத்தட்ட என்னுடைய அம்மா அப்பா பேரில் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கேன். எஜுகேஷனுக்கும் மெடிக்கலுக்கும் நான் செலவு பண்ணிகிட்ருக்கேன். ஜானுக்கு தெரியும், என் நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும். எனக்கு உண்மையாக தெரிஞ்சு இது கரெக்டுன்னா அவங்க கையில் கொடுக்குறதில்ல, அந்த ஆர்கனைசேஷன் கொடுக்குறது. அதில் மாற்றமே இல்லை. எனக்கு உண்மை, ஹாஸ்பிட்டல்னால் ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்னால் ஸ்கூலுக்கு தான் கொடுப்பேன், கையில் கொடுக்க மாட்டேன். என்னமோ தெரியல, அப்படி நீ சொல்லுப்பா, ஸ்கூலுக்கு பணம் போயிடும், ஹாஸ்பிட்டலுக்கு பணம் போயிடும் அப்படின்னு. நிச்சயமாக நான் சம்பாதிக்கிறதுல 25% சேவைக்காக செலவுகள் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய லாபத்தில் 25% எடுத்து வைக்கிறேன் ஏழைகளுக்கும், கல்விக்கும், உடல் ஆரோக்கியத்துக்கும். என்னுடைய கண்டுபிடிப்புகள் கூட அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு, அதில் மாற்றமே கிடையாது. நன்றி. அடுத்து ஐயா. நிச்சயமாக ரியல் கிங் மாதிரி இருக்கும். ஆர்ஆர் இருக்குல்ல, ஒரு ஆர்கே ரியல் கிங் மாதிரி இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. உலக லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே, நான் என்றைக்குமே வந்து பணத்தை பார்த்ததே இல்லை. நீங்கள் என் படம் பார்த்தீங்கன்னா நல்லா செலவு பண்ணியிருப்போம். இப்போ காம்படிஷனுக்கு நிச்சயமாக. அதே நேரத்தில் ஜான் சொல்லும்போது சொல்வேன், நான் வெறும் வந்து உடனே ஓடிடி தளத்துக்கு மட்டும் அதை செய்ய மாட்டேன், தியேட்டரிக்கல் மட்டும்தான் ஆர்கே படம் எடுப்பேன். அப்படின்னாவே அது வந்துடும், அதில் மாற்றமே இல்லை. பிரம்மாண்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அரசியல் போனாலும் இது போனாலும் இப்பயும் அதே மாதிரி இந்த விஐபி ஹேர் தொடர்ந்து சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு
அதான் லத்தியில் இருங்க, கெட் டுகெதர். அவர் அதாவது வந்து ஒன்றே ஒன்று, இந்த டூ வீலர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம ஆள் இல்லை சார், இப்போ டூ வீலர் வராங்க, முதல் ரோல்ஸ் ராய்ஸில் வந்தார், அதை சொல்லிவிடுவாங்க. ஒரு பயந்தான். காரில் வந்தார், ஏன்னா முந்தி சொல்லுவாங்க சினிமா எடுக்கும்போது காரில் வந்தாரியா, ரிலீஸ் அப்போ டூ வீலரில் வந்தார்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன் நான் நிறைய பேர். அது மாதிரி என்னையான்னு கேட்டால், இல்லை இல்லை ரோல்ஸ் ராய்ஸில் வந்தார் போன மீட்டிங்கு, அப்புறம் இந்த மீட்டிங் டூ வீலரில் ஹெல்மெட் போட்டு வந்துக்கிட்டு இருக்காருயா அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. ஐயா இல்லை, உலகத்திலே அதிவேகம் போகிற வெஹிக்கிள் இந்த டூ வீலர், ராக்கெட் 3ன்னு பேர், ட்ரையம், பயங்கரமான இன்ஜின். இதை ஓட்டுறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும் நிச்சயமாக. இதோடைய வெயிட் வேறு. நீங்கள் சாதாரணமான ஸ்டாண்ட்லாம் இப்படிலாம் பிடிச்சிட முடியாது, இப்படிலாம் தள்ளிட முடியவே முடியாது. ஓகே, நான் என்ன நினைப்பேன், எதை செஞ்சாலும் இவ்வளோ பேர்கிட்ட டாக்டர் பட்டம் வாங்கணும்னு நினைக்கும் போது உலகத்திலே மிக சிறந்த வெஹிக்கிள் தானே வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதனால தான் இந்த வெஹிக்கிள் வாங்கியிருக்கிறேன். இதை ஓட்டியிருக்கிறேன், ட்ராக்லையும் ஓட்டியிருக்கிறேன், ஓகே, வெளியிலையும் ஓட்டுறேன். ஒரு ஜர்க் அடித்து பார்க்குறாங்க, சார் சிட்டிக்குள்ளே ஓட்டுறீங்களா அப்படின்னு. ஏன்னா இது வேன் வச்சு கொண்டு போய் ட்ராக்கில் தான் ஓட்ட முடியும். நான் மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டு வந்தேன். போகும்போது மிரட்டினாங்க சார். நாங்கள் மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கை விட்டு ஓட்டி காமிச்சேன். நான் வீடியோ வச்சுருக்கேன், இந்த வண்டியை கை விட்டு ஓட்டி காமிச்சேன். ஆமாம், ஏன்னா சினிமாவில் இருக்கோம், நாளைக்கு ஒரு டைரக்டர் இதை சொல்லிட்டா செய்யணுமா வேணாமா, தயாராக இருக்கணுமா இல்லையா, அதுக்காக தான் வருது. வண்டி இங்கே இருக்கும், போகும்போது ரோல்ஸ் ராய்ஸில் போவேன். இருங்க சொல்லிடுறேன் ஐயா. ஒரே ஒரு விஷயம், முடி வந்து உதிர்ந்து வழுக்கையாக மாறுவதற்கான கால அவகாசம் வந்து ரொம்ப அதிகம், உங்களை தெரியாமலே வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு கேள்வி நண்பர்களுக்கு, உங்கள் தலையில் அதிகபட்சமாக எத்தனை முடிகள் இருக்கும்? யாராவது? இல்லை, தலையில். ஓகே, நான் ஈர்னு சொன்னால் அதையும் வேற தலைமுடிகள். தலையில் எத்தனை தலைமுடிகள் இருக்கும்? 1,00,000. அதிகபட்சம் 1,50,000 முடிகள் இருந்துச்சுன்னா நல்ல க்ரோத்துன்னு அர்த்தம். தலையில் ஒரே ஒரு போர் இருக்கும், அந்த போர்ஸில் வந்து 3 முடி இருக்கும், 3 ஃபாலிக்குள்ள 3 முடி இருக்கும். இந்த 3 முடி இருந்தால் 1,50,000 இருக்கும். பல்லுக்கு ஒரு ஆயுள் காலம் இருக்குது, நமக்கு தெரியும். பல் விழுந்துச்சுன்னா திரும்ப முளைச்சா திரும்ப போனால் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்ட்டு. முடியுடைய ஆயுள் காலம் 2.5 வருஷம். ஒரு முடி உங்கள் தலையில் முளைச்சிச்சுன்னா, பேபி ஹேர் வந்துச்சுன்னா, அது 2.5 வருஷத்துக்கு அப்புறம் ஊந்துடும். திரும்ப அதே ஓட்டையில் முளைக்கும். எத்தனை முறை தெரியுமா? 25 முறை திரும்ப திரும்ப இந்த முடி இந்த ஓட்டையில் முளைக்கும். பால்னஸ் காரணம் என்ன? ஒன்று அப்பா அம்மாவுடைய மரபு வழியாக வந்திருப்பது, இன்னொன்று இப்போ நான் சொன்னேன் ஷாம்பு. சீயக்காய் போட்டவனுக்கெல்லாம் தப்பிச்சுவான், ஏன்னா அதில் ஸ்க்ரப் இருக்குது. ஷாம்பு போடும் பொழுது ஒரு லேயர் வரும், அந்த லேயர் வந்து போர்ஸில் போய் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா முடிக்கு தேவையான ஆக்சிஜன் போகாது. 3 முடி இருக்கும், ஒரு முடி விழுகும், அதுக்கப்புறம் 2 முடி விழுகும். ஒரு முடி இருந்தால் நீங்கள் பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் லேசாக அங்கே தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அது க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா சைனிங் வரும், திரும்ப முளைக்கவே முளைக்காது. பட் 25 முறை திரும்ப திரும்ப முளைக்கும். நம்ம கொஞ்சம் சிரத்தை எடுத்து, ஓகே, வாரத்துக்கு ஒரு டிப் தலையில் எண்ணெய் தேய்ச்சி சீயக்காய் மாதிரி ஸ்க்ரப்பு வச்சு தேய்க்கணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மூஞ்சிக்கெல்லாம் ஸ்க்ரப் போடுறாங்களா இல்லையா? எல்லோரும் போடுறாங்களா இல்லையா? தலைக்கு யார் போடுறா சொல்லுங்கள் பார்ப்போம். தலையில் வளன்னு நுர வர்ற ஷாம்பு போடுறோம், கரெக்ட்? என்னைக்காவது ஸ்க்ரப்பு போட்டு, சீயக்காய் வந்து ஸ்க்ரப்புங்க தேய்ச்சிருக்கோமானா இல்லை, ஆனால் மூஞ்சிக்கெல்லாம் ஸ்க்ரப் கொடுத்துட்டான். அப்படியே போட்டு நல்லா தேய்ச்சா இந்த கருப்பு இதெல்லாம் வரும், அது வரும், அதெல்லாம் கொடுத்துட்டான். ஆனால் முடிக்கு யாரும் கொடுக்கல. நம்ம பழைய வழிமுறைகளை பயன்படுத்தினால் இதிலிருந்து தப்பிச்சுக்கலாம் நிச்சயமாக. இப்போ வந்திருக்கு இம்ப்ளான்டேஷன்லாம் வந்திருக்கு. யாருக்கெல்லாம் அதிகபட்சமாக வேணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் முடியை உங்கள் தலையில் நட்டுடலாம், டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைமுடிக்கு ஒரு தன்மை இருக்குது, எதெல்லாம் வானத்தை நோக்கி இருக்குதோ அதெல்லாம் சீக்கிரம் கொட்டிடும். பூமியை நோக்கி இருக்கிறது மட்டும் இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர் இருக்கும் எல்லாருக்கும். இங்கே கொட்டினா இங்கே மட்டும், அது டோனர் பார்ட்டுன்னு பேர். யாருக்கெல்லாம் பேக்கில் நிறைய முடி இருக்கோ இதிலேருந்து ஒரு 2000-3000 முடி எடுத்து நம்ம நட முடியும். ஒரு முடி நடுவதற்கு 100 ரூபாய் சர்ஜிக்கலாக.
நீங்கள் ஒரு 2000 முடியை ஒவ்வொரு முடியாக எடுத்து இதில் வந்து ஓட்டை போட்டு நட்டு வச்சுருவாங்க. பட் 50% வந்து உங்களுக்கு வந்து கெயின் இருக்கும், 50% ஹேர் லாஸ் இருக்கும் நடுற முடியல. ஆனால் இருந்தாலும் தெரியும், பட் ஓரளவுக்கு கவர் பண்ணலாம் நிச்சயமாக. அடுத்து அதாவது போட்டோம் தேதி 4-5 வருஷம் ஆச்சு. இத்தனை டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க இல்லையா எனக்கு, அங்கே கிட்டத்தட்ட 4 டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி அந்த அரசாங்கம் டத்தோ கொடுக்குறதே பெருசு. டத்தோ சிரி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் தானிய சிரின்னு ஒன்று இருக்குது, தான் சிரி. மிக விரைவில் அது எனக்கு வழங்கப்படும். அதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கேன். சொல்லுங்கள், அதையும் அடைஞ்சிருவோம். துன்யா அது வந்து அந்த நேஷனல் அங்கே உள்ள ஒரு மன்னர். ஓகே, அதுக்கு நம்ம இதில் இருக்காங்க, மலேசியாவிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் இன்னொரு மன்னர். இது டீட்டெயில் உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன், சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்கிறேன். ஒரு ஸ்டேட்டு மன்னர்கிட்ட அங்கே எல்லாம் முஸ்லீம் நேமாக இருக்குது, ஞாபகம் வச்சு. அடுத்து ரொம்ப சந்தோஷம். அதாவது வந்து நான் எப்போவும் அரசியல் பற்றி பேசும்போது ஒன்று சொல்லுவேன். சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் வீட்டில எல்லாம் வந்து மகாத்மா காந்தி ஃபோட்டோ, நேரு ஃபோட்டோ இருக்கும், கோகுலே ஃபோட்டோ இருக்கும், ஜான்சி ராணி ஃபோட்டோ இருக்கும். சொல்லும்போது சொல்லுவாங்க இவங்கெல்லாம் இந்திய தேசிய தலைவர்கள் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி இந்தியாவில் இந்திய தேசிய தலைவர்கள் யாரும் இல்லை. ஜாதிக்கான தலைவர் இருக்கிறார், மொழிக்கான தலைவர் இருக்கிறார், இனத்துக்கான தலைவர் இருக்கிறார். இந்தியாவுக்காக எந்த தலைவர் இருக்கார்? ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு இதை சார்ந்து இருக்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லை, டோட்டல் இந்தியாவுக்கான தலைவர் இருக்காங்க. அதனால் அரசியல் அப்படிங்கிறது வந்து இப்பொழுது அல்ல, எப்பொழுதும் இல்லை. அது உண்மையாக சொல்கிறேன். அப்புறம் மாறுவேன் அப்படிங்கிறதுக்கெலாம் இல்லை, வேண்டாம். அதுக்கு நிறைய பேர் இருக்காங்களே, நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. அடுத்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்கேன். WHO சுகர் பேஷண்ட்டுக்கு யாருக்காவது வந்து ஊண்டு வந்துருச்சுன்னா கட்டை வரல கட் பண்ணி, சுண்டி வரல கட் பண்ணி, காலை கட் பண்ணணும். என்ன தான் டாக்டர்கிட்ட போனாலும் நாற்று அடிக்கும், ஜொல்லா அப்படியே வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. இது வரைக்கும் 2000 பேருக்கு அந்த மாதிரி ஊண்டை க்யூர் பண்ணியிருக்கேன். இந்த ஆர்க்கை இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன் எல்லாருக்கும். யாராவது உங்கள் நண்பர்கள் இருந்தாங்கன்னா ஜான்கிட்ட சொல்லுங்கள், WHO வூண்ட் ஹீலிங் ஆயின்மெண்ட் அப்படின்னு சுகர் பேஷண்ட்டுக்காக. வீட்டுக்குள்ளே இருக்க முடியாதுங்க. நான் கொடுக்குற இந்த ப்ராடக்ட் 15 நாள் தொடர்ந்து தடவுனாங்கன்னா மறுபடியும் புண்ணு இருக்காது. 2000 பேர் கொடுத்துருக்கேன், இன்னும் 20,000 பேருக்கு இலவசமாக கொடுக்குறேன். வருவோம், ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் போட்டோம்னு அது இருக்குது. நம்மளாம் இனிமையான மனிதர்கள். நல்லது, மற்றற்ற மகிழ்ச்சி. தயவுசெய்து அனைவரும் ஒரு சின்ன சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கும்ல, ஓகே, உணவு இருந்துங்க, ஓகே, வாழ்த்துங்க. என்னுடைய கண்டுபிடிப்பை உலக மக்களுக்கு, வீடுகளுக்கு எடுத்து செல்லுமாறி உங்களுடைய பொற்பாதங்களை கேட்டு வெற்றி பெறுகிறேன். நடக்கும்.